கறி குழம்பு சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி. உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு கால் டம்ளர் எடுத்துக்கோங்க. ஊற வச்சு 2 மணி நேரம் கரைச்சி ஒன்றும் பாதியும் மிக்சியில் உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. ஜீரகம் 1/2 ஸ்பூன் போடுறோம். பெருஞ்சீரகம் 1/2 ஸ்பூனு. இங்கே மாடி தோட்டத்தில் விளைஞ்ச மிளகாய் 1 போட்டு, மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறோங்க. பெரிய சைஸ் வெங்காயம் 2 போட்டுக்கிறோம். பச்சரிசி மாவு 1 ஸ்பூன் போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்படி 3 போட போகிறோங்க. இப்படி உதுத்து போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சிம்மிலே வச்சு போட்டுக்கலாம். பசி வெந்தால் போதுங்க. போய் எடுத்துடலாம். ஊற்றி போட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு பரட்டிக்கலாங்க. 3/4 அளவுக்கு வெந்தால் போதுங்க. வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம். 1 ஸ்பூன் போடுறோம். பெருஞ்சீரகம் 1/4 ஸ்பூன் போடுறோம். கடுகு 3/4 ஸ்பூன், பெருஞ்சீரகம் 1/4 ஸ்பூனு, இலை 2, கிராம்பு 2, பட்டை 2, ஒரு ஏலக்காய் 2 கிராம்புங்க. எல்லாத்தையும் லைட்டாக வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் போட்டுக்கோங்க. மாடி தோட்டத்தில் விளைஞ்ச மிளகாய் 1 போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் போட்டுக்கிறோம். அடுத்த தக்காளி 2 போட்டுக்கோங்க, மீடியம் சைஸ். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறோம். நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, தூள் 3/4 ஸ்பூன். எல்லாத்தையும் 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். ஒரு 10, அப்புறம் கசகசா 3/4 ஸ்பூனு, பெருஞ்சீரகம் 1 ஸ்பூன் அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி விட்டு மைய இதை போடுறோங்க. 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ வறுத்ததை அதில் போடுறோங்க. 5 நிமிஷம் கொதிக்கட்டும். தேவைக்கேற்ப கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப நம்ம உப்பு போட்டுக்கிறோம். 5 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு ரெடிங்க.